வணக்கம். இப்பொழுது குளிர்காலம் தொடங்கிவிட்டதால் சளி, இருமல், தும்மல், காய்ச்சல் என்று அனைவரையும் பாடாய்படுத்திவிடும். அதிலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் சிறியவர்கள், பெரியவர்கள் மிகுந்த தொல்லைக்கு ஆளாவார்கள். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி அன்றாட வேலைகள் பாதிக்கக்கூடும். இந்த வீடியோவில் சளியை அறவே நீக்க ஒரு எளிய வீட்டு வைத்தியம் ஒன்றை இப்பொழுது பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: அரை டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் உப்பு, 1 டம்ளர் மிதமான சூடுள்ள தண்ணீர். இதில் மஞ்சளில் ஆக்டிவ் இன்கிரியன்ட் மற்றும் குர்குமின் உள்ளதால் மருத்துவ பயன்பாடுகளுக்காக அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பாக்டீரியாக்களுடன் போராடி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. இது உப்புடன் சேரும் பொழுது தொண்டையில் ஏற்பட்டுள்ள வறட்சியை போக்குகிறது. இப்பொழுது இதை எப்படி தயாரிப்பது என்பது பற்றி பார்ப்போம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளை மிதமான சூடுள்ள நீரில் சேர்க்க வேண்டும். பின்னர் உப்பு சேர்த்து கலக்க வேண்டும். இந்த நீரை தினமும் காலை மாலை என 2 முறை குடித்து வந்தால் உடனடியாக சளி குறையும். மேலும் தொண்டை புண், இருமல், காய்ச்சல் மற்றும் கபம் நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் என்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் இல்லை. பொதுவாக சளி பிடித்த உடனேயே மருத்துவரிடம் செல்வதை தவிர்த்து இந்த எளிய வீட்டு வைத்தியத்தை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்ய 1 நிமிடமே போதுமானது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.